ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு ஃப்ரீ ஃபயர் ட்ரிக்ஸ் கேமிங். இந்த வீடியோ நமக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவலான ட்ரிக்ஸ் கடா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு லெவலில் என்னடா அப்படி கேட்டிங்கன்னா வேறு லெவலான அப்டேட்டு. அது அப்டேட் முன்னாடியே வந்துடுச்சு. ஒரு சில பேர் யாருக்குமே தெரியாது அப்டேட்டு. அந்த அப்டேட்டை பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். என்னடா அப்டேட் அப்படிங்கன்னா எலைட் பாஸ் டிஸ்கவுண்ட்டில் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதோட ஒரு கெட்ட செய்தியும் வந்திருக்கு. அதை கடைசியில் சொல்கிறேன் அது என்ன கெட்ட விஷயம்னு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமா? இல்லை வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆளில் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணாலும் டிஸ்லைக் பண்ணாலும் எனக்கு மோட்டிவேஷனாக தான் ஆகும். ஏன்னா நம்ம வீடியோ போடுற கடமையை போட்டு தானே ஆகணும். ஓகேவா? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ என்ன வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எலைட் பாஸ் டிஸ்கவுண்ட்டில் எங்கடா வந்திருக்கு, எங்கே வந்திருக்கு, எந்த இடத்தில் வழியாக சொல்கிறா, சீக்கிரம் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கேட்பீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், சொல்கிறேன். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகேவா? வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கன்னா இந்த வீடியோ இருக்குது பார்த்தீங்களா? வீடியோ பாய் வீடியோ இருக்கா? வீடியோ கீழே உலகம் இருக்கும். அந்த உலகத்தை சுற்றினால் கிள்ளியக்கா ஓடி முடித்தோன்னே ஒரு பொட்டி விழுவோம். என்னன்னு பார்த்தா 50% ஆஃபராக டைமண்ட் ராயல் ஓச்சராக இருக்கும். நீங்கள் எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நீ ஏதா செலக்ட் பண்ணாமல் போடாமல் இருக்க, அதான் டைமண்ட் வச்சுருக்கே அப்படின்னு கேட்பீங்க. டைமண்ட் நான் எவ்வளோனா பாய் அந்த MP40 எடுக்க வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஃபேட் வீலில் வந்திருக்கேன், MP40 எடுக்க வச்சுருக்கேன். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் நான் அடுத்த எலைட் பாஸ் தான் போடுவேன். இந்த எலைட் பாஸ் போட்டு எனக்கு அடுத்த எலைட் பாஸில் டிஸ்கவுண்ட் வராது. நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதை தவிர்த்துருங்க. அது கெட்ட செய்தி என்னன்னு சொல்லிடுறேன். இந்த ஒரு எலைட் பாஸ் போடாமல் இருந்தால் மட்டும்தான் இந்த எலைட் பாஸ் போட முடியும். அப்படி ஒரு எலைட் பாஸ் போட்டிருந்தீங்கன்னா கூட இது போட முடியாது. ஓகேவா? அதான் இதில் ஒரு மெயின் விஷயமே அதான். ஓகேவா? சரி ஓகே, இதான் என் ஐடி. ரெக்வெஸ்ட் கொடுக்குறவங்க கொடுத்துக்கலாம். ஆனால் காப்பி பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெக்வெஸ்ட் கொடுக்குறவங்க கொடுக்கலாம். ஓகேவா? சரி ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான் நினைக்கிறேன். ஆமாம், இந்த வீடியோ அவ்வளோதான். என்னடா வீடியோக்குள்ளே போய் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேடா அப்படிங்கிறீங்கன்னா, ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் பண்ண முடியாதுல்ல. சரி ஓகே, வீடியோ முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.